மறுப்பு கோழி நோய்களுக்கான சிகிச்சையானது மூதாதையர் வீட்டு வைத்தியத்தை அடிப்படையாகக் கொண்டது. இந்த முறையை பயன்படுத்துவது அல்லது தவிர்ப்பது பார்வையாளர்களின் சொந்த விருப்பம். Disclaimer: Treatment of chicken disease is based on ancestral home remedies. It is a viewer's own choice to use or avoid this method. கோழி சளி சுவாச பிரச்சனையை எப்படி தீர்ப்பது? How to solve chicken cold respiratory problem? காலநிலை மாற்றத்தால் கோழிகளுக்கு சளி மற்றும் சுவாச பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. Chickens get cold and respiratory problems due to climate change. துளசி மற்றும் வெற்றிலை கோழிகளுக்கு ஏற்படும் சளி மற்றும் சுவாச நோய் பிரச்சனைகளை குணப்படுத்த பயன்படுகிறது. Basil and bay leaves cold and respiratory diseases in chicken to cure problems is used. நான்கு கோழிகளுக்கு நாள் ஒன்றுக்கு 5 வெற்றிலையும் ஒரு கைப்பிடி துளசி இலையையும் சளி மற்றும் சுவாச நிவாரணி மருந்து தயாரிக்க பயன்படுத்த வேண்டும். 5 bay leaves and a handful of basil leaves per day for 4 chickens should be used to prepare cold and respiratory medicine. வெற்றிலை மற்றும் துளசி இலைகளை தண்டுகளில் இருந்து அகற்றி சிறிய துண்டுகளாக நறுக்க வேண்டும். Bay leaves and tulsi leaves should be removed from the stems and chopped into small pieces. துளசி மற்றும் வெற்றிலையை 1 லிட்டர் கொள்ளளவு உள்ள பாத்திரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். Basil and bay leaves should be taken in a vessel of 1 liter capacity. துளசி மற்றும் வெற்றிலையை தண்ணீரில் நன்கு கழுவி சுத்தம் செய்யவும். Clean the basil and bay leaves by washing them well with water. பாத்திரத்தில் துளசி மற்றும் வெற்றிலை சேர்த்து தண்ணீர் நிரப்பவும். Add basil and bay leaves to the pot and fill it with water. துளசி மற்றும் வெற்றிலையை 1 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு கொதிக்கும் வரை சூடாக்கவும். Heat basil and bay leaves in a liter of capacity pot with water until it boils. சூடு தணிந்ததும் துளசி வெற்றிலை சாற்றை தண்ணீரில் கலக்காமல் கோழிகளுக்கு கொடுக்க வேண்டும். சாறு பிழிந்த மீதமுள்ள துளசி வெற்றிலையை கோழிகளுக்கு கொடுக்கலாம். After the heat subsides, basil betel juice should be given to the chickens without mixing it with water. After squeezing the juice, the remaining basil leaves can be fed to the chickens. நாங்கள் விவசாய இயந்திரங்களை உருவாக்க திட்டமிட்டுள்ளோம். நீங்கள் எங்களை ஆதரிக்க விரும்பினால் தயவுசெய்து முழு வீடியோக்களையும் பார்க்கவும், வீடியோக்களை பகிரவும் மற்றும் எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். We are planning to develop agriculture machinery. If you want to support us, please watch full videos, share videos and subscribe our channel.